வெல்கம் பேக் டு தி பேஸ் மம்மி சேனல். இன்னைக்கு ஒரு சேலஞ்ச் வீடியோ தான் நம்ம பார்க்க போறோம். என்ன சேலஞ்ச்? அது நம்ம ஃபேமிலி மெம்பர்ஸ் வந்து நிறைய பேர் ரெக்வஸ்ட் பண்ணியிருந்தீங்க, ஸ்னீசிங் சேலஞ்ச் நீங்க பண்ணுங்கன்னு சொல்லிட்டு. சரி, நாங்க அதுக்கான பண்ணலாம்னு நாள் இன்னைக்கு வந்துருச்சு. ரெடி ஆயிட்டோம். சரி, என்னென்ன ஐட்டம்லாம் வச்சு பண்றோம், உண்மையா தும்பல் வருதா, என்ன வேற எதனா வருதான்னு பார்ப்போம். அதான் நம்ம வீடியோக்குள்ள போய் தான் நம்ம பார்க்கணும். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்களா, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கூடவே பக்கத்துல இருக்க பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். நம்ம ஸ்னீசிங் சேலஞ்ச் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு முக்கியமான விஷயம். நீங்கள் இந்த போஸ்ட்டை பார்த்தாலே தெரியும், நம்ம சேனல் வீடியோஸை பார்க்குறதுல வந்து பாதி பேர் வந்துட்டு நாட் சப்ஸ்கிரைபர் தான். ஸோ வீடியோ பார்க்குறீங்க, ரொம்பவே சந்தோஷம். அதே மாதிரி சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா எங்களுக்கு ஒன்றும் சந்தோஷம், ஒரு எனர்ஜியா இருக்கும்ல. நம்ம நிறைய பேர் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்காங்க, நம்ம மேலும் வீடியோ போடணுன்றதுக்காக. ஸோ கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிட்டு கூடவே பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்க. ஸோ உங்களுக்கு உடனே நோட்டிஃபிகேஷன் வந்துடும். சப்போஸ் நீங்கள் எங்களை இன்ஸ்டாகிராமில் ஃபாலோ பண்ணலன்னா கண்டிப்பாக உங்களுக்கு நான் கொடுக்குறேன். லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, நீங்கள் மறக்காமல் போய் செக் பண்ணி பாருங்கள். சூப்பர் ரீல் இல்லை, சுமாரான ரீலாவது இருக்கும், ஏதாவது இருக்கும், போய் பாருங்கள். சரி, நம்ம இப்போ சேலஞ்ச் ஸ்டார்ட் பண்ணிடலாம். சரி, இப்போ ஃபஸ்ட்டு வந்து யார் வந்து பண்ண போகிறான்னா இவங்க தான் பண்ண போகிறாங்க. இதில் என்னென்னா பெப்பர் பவுடர், ஃப்ரெஷ்ஷாக பெப்பர் பவுடர் வந்து ரெடியாக இருக்குது. மிக்ஸியில் போட்டு நல்லா அரைச்சி எடுத்துன்னு வந்திருக்காங்க. ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. தும்மல் வருதான்றதை பார்ப்போம். ஆமாம், கொஞ்ச நேரம் நம்ம வச்சு பார்ப்போம் தும்மல் வருதா இல்லையான்னு. ஆக்சுவலாக என்னென்னா, பெருசாக நான் தும்பிட்டுலாம் இருக்க மாட்டேன் வீட்டில். இவங்களும் தீபேஷும் காலையில் எழுந்தாலும் குளிச்சுட்டு வந்தாலும் 2 பேர் தும்புவாங்க. ஏன்னு எனக்கு தெரியல. ஆக்சுவலாக எனக்கு அப்படி கிடையாது, இவங்களுக்காக தும்பல் வரணும். இது ஆக்சுவலாக மோந்தெல்லாம் வராது, மூக்கில் எடுத்து உள்ளே வச்சா தான் வரும். சரி, நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்க. ஆனால் ஏரியும் பரவாயில்ல, தும்பல் வர வைக்கிறோம் நம்ம. ஒன்றுலையாவது நமக்கு வரணும். இருமல் தான் வருது, தும்மல் வரல. சரி, ஒன்று கொஞ்சம் நேரம் ட்ரை பண்ணுங்க. சரி, இப்போ எனக்கு நான் கூட வச்ச உடனே வந்துடும் நினைச்சேன், வரல. என்ன வைங்க, நான் என்ன பிடிச்சிருக்கேன் வரமா தெரியல. நாளைக்கு எரியுது, ஆனா மூக்கு எரியுது. ஆனா எதுவும் தும்பல் வர மாதிரி இல்ல. ஆனா இங்கெல்லாம் ஒரு மாதிரி எரியுது, காரமான பொருள் இல்ல. எனக்கும் வரல. சரி, அப்ப ஃபர்ஸ்ட் தும்பல் வரலன்னா எங்களுக்கு எதுவும் கேட்க கூடாது. ஏன்னா உண்மையா வந்தாதான் நாங்க தும்புவோம். ஆமா, என்ன சொல்றீங்க? நேச்சுரலா வந்தாதானே நம்ம பண்ண முடியும். சும்மா ஃபேக்கா தும்பினா நல்லா இருக்காது. ஃபேக் நீங்களே கண்டுபிடிச்சிருவீங்க. அதனால இந்த பெப்பர்னால நமக்கு வந்து தும்பல் வரல. ஆமா, 2 பேரும் ட்ரை பண்ணி பார்த்துட்டோம். மேபி கொஞ்ச நேரம் கழிச்சு வரும்னு நினைக்கிறேன். எரியுது மூக்கு. வருது இல்ல, கையில லைட்டா எடுத்துக்கோ, நீங்க எடுங்க. கண்ணெல்லாம் கலங்கி போச்சு. நெக்ஸ்ட் போலாம். சரி, கொஞ்ச நேரம் கழிச்சு ட்ரை பண்ணுவோம், மூக்குலாம் எரியுது. சரி, நெக்ஸ்ட் இதை விட கொஞ்சம் காரமா நம்ம போகலாம், தும்பல் வரும் அப்படின்றதுக்காக. அடுத்து என்னமா, மிளகா பொடியா? சரி, இந்த ஃபர்ஸ்ட் நான் வந்து ட்ரை பண்றேன். சரி, உங்களுக்கு கண்ணு கிழங்கு கொஞ்சம் நார்மல் ஆயிட்டோம். நானே வச்சுட்டுமா? அப்படியே மோதெல்லாம் வருது, மூக்குல ஏறுது. ஏன் இப்பெல்லாம் என்ன பண்ணங்களா? நல்லா இரு. வரலாம், நல்ல மூக்குல ஏறுதா? இருமல் மூக்குல நெடி ஏறுற மாதிரி ஏறுதா? இருமல் வருது. இதெல்லாம் மிக்ஸ் பண்றேன் நானு. ஏய், சக்சஸ் வந்துருச்சு. சேர்ந்து வருது. பார்த்து பார்த்து சளிதான் வருது. பார்த்து சரி. ஆனா மிளகா பொடி நமக்கு மூக்குல ஏறினாலே மூக்கு எரிய ஆரம்பிச்சிரும். எப்படி இருக்குன்னு தெரியல, எனக்கு வைக்கும் போது தான் தெரியும். கண்ணெல்லாம் கலங்கிடுச்சா? இன்னும் ஒன்றும் ஆரம்பிக்கவே இல்லை, விக்கல் வேற வந்துருச்சு. சரி, ஓகே, அவங்களுக்கு நம்ம போயிடுவோம். எனக்கு அங்க வைக்கும் போது எனக்கே வர மாதிரி இருக்கு, வர மாதிரி இருக்கு. பரவாயில்ல, வைங்க.
மூக்கு எரியுது. மூக்கு ஒண்ணுமே எரியுது எனக்கு இங்கெல்லாம். விக்கல் வேற. நல்லா மிக்ஸ் பண்ணுவோம். கையெல்லாம் பட்டு கையை வாஷ் பண்ணிடணும். தீபேஷ் வந்தா எங்க தான் கை வைப்பான். இருமல் தான் வந்து மூக்கெல்லாம் சமத்தே எரியுது. நீங்க இதுக்காகவே எங்களை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணீங்க. ரொம்பவே கஷ்டமா இருக்கு. ஆமா, இது வரைக்கும் கண்ணு வேற பட்டுட்டு மிளகாத்தூள் ரொம்ப எரியுது. சேலஞ்சில் இவ்வளவு கஷ்டம் கிடையாது. ஏன்னா இந்த சேலஞ்ச் இருக்குல்ல, இந்த சேலஞ்ச் தான் கொஞ்சம் கஷ்டமா இருக்கு. இந்த மிளகா என்னது மூக்கு பொடிலாம் வச்சா உடனே தும்பல் வந்துடும்ல. ஆனால் மிளகா மூக்கு பொடிலாம் நம்மகிட்ட இல்லை. நம்ம வீட்டில் யாராவது அப்படி போட்டா பரவாயில்ல. ஆனால் உள்ள வச்சிடலாம். ஆனால் எரியும் உள்ள வச்சா. வேணாம், அவ்வளோலாம் நம்ம ரிஸ்க் எடுக்க வேணாம். சரி, உங்களுக்கு வரல, ஏன்னா ராங் ஆகிட போகுது ஏதாச்சும். ஆமாம் ஆமாம், கொஞ்சம் சேஃப்டியோட நம்ம விளையாடுவோம். சரி, இப்போ வச்சாச்சு. நான் தண்ணி குடிச்சிட்டு வந்தேன், எனக்கு விக்கல் வர மாதிரி இருக்கு. சரி, கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆயாச்சு. நம்ம நெக்ஸ்ட் ஐட்டத்தை எடுத்துடலாம். நெக்ஸ்ட் ஐட்டம் வந்துட்டு பட்ஸ், இயர்பட்ஸ். சரி, வாடி, நீங்க தான். இயர்பட்ஸ் நீங்களே விட்டுருவீங்களா, நான் விட்டுறவா? நீ விடு. பயமா இருக்கு எனக்கு. மூக்குல விட்டு குத்துற அப்படி பாவி. மூக்குல இருந்து ரத்தம் வந்துட போகுது. தும்மல் வந்து கஷ்டம் அனுப்பிட்டுக்கிறேன். வரல. நல்லா கொஞ்ச நேரம் விட்டு இப்படி இப்படி பண்ணணும். இருமல் தான் வருது. கொஞ்சம் விக்ஸ் எடுத்துக்கோ. விக்ஸ்லாம் வரும். விக்ஸ். ஸோ நம்ம எனக்கு பொதுவாக விக்ஸ் தடவைனா கொஞ்சம் தும்மல் வரும். ஸோ அதை இந்த வாட்டி நம்ம ட்ரை பண்ணி பார்ப்போம். விக்ஸ் நல்லா தடவியாச்சு. நான் ட்ரை பண்ணி பார்க்குறேன். இரும்பல் தான் வருது. ஆனா கேமரா ஆஃப் பண்ணனே தும்பல் வருது. நான் என்ன பண்றது? சரி, போதும் போதும்ல. போதும். எனக்கு வரல. சரி, பண்ணி ட்ரை பண்ணு. கண்ணு தண்ணி தான் வருது. ஸோ எனக்கு தும்மல் வரல. ஸோ என்னால் முடிஞ்ச அளவுக்கு ட்ரை பண்ணேன், வரல. ஸோ ஒன்றும் பண்ண முடியல. மூக்குல சளி தான் வருது. ஆமாம். எனக்கு பயமா இருக்கு. நான் காதுல கூட பட்ஸ் போட மாட்டேன். பண்ணு. ரெக்வஸ்டர் கேட்டாங்கல்ல, ரெக்வஸ்ட் பண்ணி கேட்டிருக்காங்கல்ல நம்ம வியூவர்ஸ், அவங்களுக்காக பண்ணு. சரி சரி, போதும் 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 போதும், வேணாம். தண்ணி எடுத்துட்டு வரவா? ரொம்ப பாவம், இருமல் ரொம்ப அதிகமாயிடுச்சு. விக்கல், இரும்பல், தும்மல் ஒரு வாட்டி வந்துருச்சு. ஸோ நம்ம இது வரைக்கும் 1 2 3 4 ப்ராடக்ட் யூஸ் பண்ணியாச்சு, 4 ஐட்டம் யூஸ் பண்ணியாச்சு. ஆனால் தும்மல் வரவே இல்லை. கடைசியாக ஒரு ஐட்டம் நம்ம எடுப்போம். எனக்கு ஒரு வாட்டி வந்துச்சுப்பா, அதுவே எனக்கு மூக்கெல்லாம் ஒரு மாதிரி எரியுது. மிளகாத்தூள்ல ரொம்ப எரியுது. நெக்ஸ்ட் இது வந்து கண்டிப்பா இவங்களுக்கு தான். அடுத்து என்ன? ஒன்று ரெண்டு எடுத்தா வருமானம் எனக்கு தெரியல. அதனால ஒரு காஞ்ச மிளகாய் வச்சாச்சும் வருதான்னு பார்ப்போம். ஃபர்ஸ்ட் நம்ம எதனா பண்ணுவோம்னா க்ளோஸ் பண்ணிட்டு தப்பா மூடிறாரு. தப்பா மூடுறேன்னா நல்லா குளிக்காச்சு. டக்குன்னு மூக்கிட்ட வை. நல்லா நெடி ஏறுது. மூக்கு எரியுது. மிளகா பொடி, மிளகா எல்லாம் சேர்த்து எரியுது. இங்கெல்லாம் எரியுது, வாய்க்கிட்ட இங்கெல்லாம். இவ்வளவு கிட்ட போறதுனால மூக்கு ஏறும். இங்கதான் ரொம்ப எரியுது. என்ன நீங்க ஃபர்ஸ்ட் முடிங்க. ரொம்ப நேரம் பண்ண ஒரு அட்லீஸ்ட் ஒரு 10 to 20 செகண்ட்ஸ் வந்து நம்ம வச்சிருந்தா தான் நமக்கு அது இதாகும். அப்படியா? வர மாதிரி அட்லீஸ்ட் ஃபீல் இருக்கா? வர மாட்டேங்குது. அது ஒரு மாதிரி இங்கேயே நமக்கு நிக்குது, வெளியில வர மாட்டேங்குது. கொஞ்ச நேரம் முடிச்சதுக்கு அப்புறம் கண்டிப்பா வந்து தும்பிட்டு இருப்போம்னு நினைக்கிறேன் நான். ஆனா வாய் சுத்திங்களா ரொம்ப எரியுது. இந்த இடம் ரொம்ப சென்சிட்டிவா இருக்கும்ல. எனக்கு வரல. மிஷன் ஃபெயில்ட். சோ நெக்ஸ்ட் நான் எனக்கு பயமா இருக்கு இதெல்லாம் பண்ணவே. ட்ரை
மிளகா எடுத்து மூக்கில் விட்டு பார்ப்போமா? விடுவோம் ஃபர்ஸ்ட். ரொம்ப ட்ரை பண்ணுறோம், வரமாட்டேங்குது. சும்மா எனக்கெல்லாம் சும்மாவே தும்மல் வரும். காலையில் எழுந்துச்சி குளிக்கும் போது அந்த சோப்பு ஃபேஸில் சோப் போட்டாலுமே வந்து நிறைய தும்மல் வரும். ஆக்சுவலாக வரமாட்டேங்குது. இது வந்து ஃபுல்லாக இங்கெல்லாம் எரியுது, ஆனால் வந்து தும்பலாக வர மாட்டேங்குது. வர மாதிரி ஒரு மாதிரி அரிக்குது இந்த மூக்கு மொன்னையில். ரொம்ப கஷ்டம். வரலையா? வரல. 2 பேருக்குமே அவ்வளோவா வரல. நான் நினைக்கிறேன் எனக்கு ஆக்சுவலாக இப்படியே நார்மலாக இருந்துருவோம். எனக்கு வந்து பெருசாக அதுக்கப்புறம் ரியாக்ட் ஆகாது. ஆனால் இவங்களுக்கு ஃபுல் டே கண்டிப்பாக தும்பிட்டே இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா இவங்களுக்கு வந்து ஆக்சுவலாக ரொம்ப இந்த சென்சிட்டிவாக ஆகிடும் இந்த மாதிரி. சும்மா லைட்டாக டஸ்ட் பட்டாலுமே ரூம்லாம் க்ளீன் பண்ணாலுமே எனக்கு நிறைய தும்பல் வந்துடும், சளி பிடிச்சிடும். இப்போ அந்த மாதிரி தான் இருக்கு. அப்போ கண்டிப்பாக நாளைக்கு சளி பிடிச்சிரும். இன்னைக்கு நைட் தூங்கும் போது மூக்கு எரியறது தான் நான் அதிகமாக தெரியுது, இப்போ ஃபீல் ஆகுது. இந்த நடுவில் ரொம்ப அப்படியே ஒரு மாதிரி எரிய கூட இல்லை, அது ஒரு மாதிரி இப்படி பண்ணுது. எனக்கு எரியுது. லாஸ்ட்டாக ஒரு வாட்டி ட்ரை பண்ணா உங்களுக்கு லாஸ்ட்டாக ஒரு வாட்டி நான் ட்ரை பண்ணுறேன் மிளகாத்தூள் வச்சுட்டு. மிளகாத்தூள் வேணாம், நம்ம வழக்கம் போல எப்பயுமே நம்ம என்ன பண்ணுவோம், அந்த முனையில் இப்படி பண்ணிட்டு மூக்கில் விடுவோம்ல, அது நம்ம லாஸ்ட்டாக ட்ரை பண்ணுவோம். நல்லா துண்டு எடுங்க. ஏன் கர்ச்சீஃபை யூஸ் பண்ணிக்கலாம். கர்ச்சீஃப் எடுக்க துணி இன்னும் உங்களுக்கு தான் ஃபர்ஸ்ட், நான் வேணாம். என் கையெல்லாம் வேற மிளகாத்தூள் வேற. லாஸ்ட் அண்ட் ஃபைனல் ட்ரை. ஆமா இதான். இவ்ளோ மொத்தமா இருக்க கூடாது, ஒண்ணு வேற ஏதாவது எடுத்துட்டு வாங்க. வேற என்ன? அந்த டவல் எடுங்க. சோ இந்த மாதிரி இதெல்லாம் நமக்கு கரெக்டா இருக்கும். நம்ம ட்ரை பண்றோம். இவ்ளோ கான்ஷியஸா தான் வராது. நீங்க சாதாரணமா இருங்க. நீங்க வரும் நினைச்சீங்கன்னா வராது. என்ன சொல்றீங்க? சரி. இருமல் தான் வருது. என்னதான் எங்களுக்கு தும்பலே வர மாட்டேங்குது. இது ஆக்சுவலா நார்மல் தான் நினைக்கிறேன். விக்ஸ் ட்ரை பண்ணப்போ வரல, இன்னும் இந்த நூல் விட்டதுனால இப்போ தீபேஷ் அம்மாவுக்கு ட்ரை பண்ணுவோம். மிஷன் ஃபெயில் ஆகுது. லாஸ்ட் வாட்டி இருமலும் விக்கலும் தான் சேர்ந்து வருது, ஆனால் வர வேண்டிய தும்பல் மட்டும் வரவே இல்லை. ஸோ மோஸ்ட்டாக எங்களுக்கு தும்பல் வரல இப்போது. ஸோ அதனால் தப்பாக எடுத்துக்காதீங்க, மன்னிச்சிடுங்க. மேபி வீடியோலாம் எடுத்து முடிச்சதுக்கப்புறம் வந்துகிட்டே இருக்கும்னு நினைக்கிறேன். எனக்கு விக்கல் வருது. இதுன்னா ஹிக்கப்ஸ் சேலஞ்சா? எனக்கு என்ன பண்ணா நாங்கள் எங்களுக்கு வரல. ஒரு வாட்டி தான் எனக்கு வந்துச்சு. ஆனால் மூக்கெல்லாம் செம்மையா எரியுது, கண்ணுலாம் கிளங்கி போய். உங்களோட இதை எக்ஸ்பீரியன்ஸ் சொல்லுங்க. என்ன சொல்றது, நல்லா இருந்துச்சு. ஆனால் என்ன சொல்லனா, மூக்கு வாய் இந்த உதட்டு மேலே இங்கெல்லாம் அப்படியே எரியுது. அந்த காரம் மிளகா மெயின் ரீசன் வந்து மிளகாத்தூள் தான். மிளகாத்தூள் வந்துட்டு பறந்துடுச்சு, அதனால கண்ணு நான் தும்பினதுல பறந்துருச்சு அது. ஆனால் ஒன்றுமே கண்ணு இந்த மேலே மூஞ்ச கழுவு ஃபேஸ் வாஷ் பண்ணாதான் அது கொஞ்சமா அந்த எரிச்சல் இதெல்லாம் எரியுது. ஆமா. அப்புறம் இதுக்குள்ள இழுத்துட்டோம் இல்லையா, அப்படியே நான் இங்க ஃபுல்லா அந்த தொண்டை கிட்ட வர வரைக்கும் கூட எனக்கு ஒரு மாதிரி நான் நல்லா பிடிச்சி இழுத்துட்டேன் போல. கஷ்டப்பட்டு தும்மல் வரல. ஆமா, என்ன பண்றது. சரி, இப்படிதான் எங்களுக்கு வந்திருக்கு. நாங்க என்ன பண்றதுன்னு எங்களுக்கு தெரியல. உங்களுக்கும் பிடிச்சிருக்கோம்னு நம்புறோம். நாங்க ட்ரை பண்ணோம், வரல, அவ்வளவுதான் இல்ல. ஆமாம், நாங்கள் ட்ரை பண்ணாமல் இருக்க கூடாது. ட்ரை பண்ணோம், பட் வரல. ஸோ வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காமல் தீபேஷ் மம்மி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய்.